டாப்ளர் விளைவு உணரப்படுவது ஒலி அலைகளில். எஸ்ஐ முறையில் விசையின் அலகு நியூட்டன். திரவமானிகள் அமைப்பதில் கீழ்க்காணும் எந்த விதி பயன்படுத்தப்படுகிறது? மிதத்தல் விதி. ஒரு குதிரை திறன் என்பது 746 வாட். தனிச்சுழி வெப்பநிலை என்பது 273 டிகிரி செல்சியஸ். அம்பர்கிரீஸ் எதிலிருந்து கிடைக்கிறது? மான். காந்தத்தால் கவரப்படாதது தாமிரம். அணுகுண்டினை கண்டுபிடித்தவர் ஆட்டோஹான். மின்தடையை அளக்கும் கருவி ஓமீட்டர். மின் இஸ்திரி பெட்டியில் உள்ள மின்வெப்ப இழை நைக்ரோம். பென்சில் தயாரிப்பில் உதவும் பொருள் கிராபைட். சோனார் கருவி எதை கண்டறிய பயன்படுகிறது? ஒலி அலைகள். ஈரப்பதத்தை எந்த கருவியால் அளக்கலாம்? ஹைக்ரோமீட்டர். இரும்பில் வேதியியல் மாற்றம் ஏற்படுவது எப்பொழுது? இரும்பு துருப்பிடிக்கும் பொழுது. பாறைகளின் வயதினை நிர்ணயிக்க உதவுவது ரேடியோ கார்பன். எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் ரான்சன். சர்வதேச அணுசக்தி கழகத்தின் தலைமையிடம் வியன்னா. ஏவுகணை செயல்படுவதன் தத்துவம் உந்தம் மாறா கோட்பாடு. வானவில் தோன்றுவதற்கு காரணம் நிறப்பிரிகை. லிஃப்ட் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஓட்டிஸ். மிக அடர்த்தியான கார்பன் வைரம். ஒளி அலையில் விளிம்பு தெளிவாக இருப்பது ஏனெனில் அதிகமான அலைநீளம். எக்ஸ் கதிர்களின் ஊடுருவு திறனை நிர்ணயிப்பது செறிவு. முதன்மை நிறங்கள் சிவப்பு, பச்சை, நீலம். காற்றின் வேகத்தை அளக்கும் கருவி அனிமோமீட்டர். அணுகுண்டு தயாரித்தலின் அடிப்படை தத்துவம் அணுக்கரு பிளவு. மனிதனால் தயாரிக்கப்பட்ட முதல் செயற்கை இலை ரேயான். நீராவி என்ஜினை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் வாட். சூரியனது வெப்பம் பூமிக்கு வந்தடையும் முறை வெப்ப கதிர்வீசல். திருப்புத்திறனின் அலகு நியூட்டன் மீட்டர்.